ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தீஷ் டெலிகசி ஃபுட். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா சாக்லேட் பிரெட் பாப் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என் சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ சாக்லேட் பிரெட் பாப் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சாக்லேட் பிரெட் பாப் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மிக்ஸி ஜாரில் கிட்டத்தட்ட 7 பிரெட் ஸ்லைசஸை இதே மாதிரி சின்ன சின்ன பீஸஸ் ஆக்கி போட்டுக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பவுடர்ட் பிரெட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் உருக்கின வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வெண்ணெயும் ப்ரெட்டும் நல்லா கலந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய 2 டேபிள் ஸ்பூன் நட்டல்லாவை சேர்த்துக்கலாம். நட்டல்லா தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. சாக்லேட் ஸ்ப்ரெட் என்ன வேணாலும் நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சேர்த்து நம்ம இது எல்லாம் ஒன்று சேர நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் இனிப்பாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவு இனிப்பு போதும், அதனால் நான் இதை அப்படியே விட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லாம் ஒன்று சேர கலந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த சைஸில் நான் இன்றைக்கி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்ம சாக்லேட் பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம டார்க் சாக்லேட்டெல்லாம் டபுள் பாயில் மெத்தட் படி நம்ம நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட மைக்ரோவேவ் சேஃப் அவன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் 1 நிமிஷம் போல் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம டார்க் சாக்லேட்டெல்லாம் நல்லா உருகிடுச்சு. இப்போ ஒரு டூத்பிக்கில் அந்த டார்க் சாக்லேட்டை நல்லா டிப் பண்ணி நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய சாக்லேட் பாலில் இதை அப்படியே இன்சர்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி பண்ணுறதுனால அது ஒரு ஃபர்மாக பிடிச்சிக்கும். பாருங்கள், இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். இதே போல் நான் இப்போ எல்லா பால்ஸையும் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் போல் ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம பால்ஸ் எல்லாம் நல்லா ஃபர்மாக ஸ்டிக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி மெல்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சாக்லேட்டில் இதை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாக்லேட்டு நல்லா டிப் பண்ணியாச்சு. இப்போ நான் கார்னிஷிங்காக கொஞ்சமாக ரெயின்போ ஸ்ப்ரிங்கிள்ஸை மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கிறேன். ரெயின்போ ஸ்ப்ரிங்கிள்ஸ் தான் போடணும்னு இல்லை. உங்கள் வீட்டில் நட்ஸ் இருந்துச்சுன்னா அதை கூட சின்ன சின்னதாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாக்லேட் பிரெட் பாப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு தெர்மாக்கோலில் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நான் இதே போல் எல்லாத்தையும் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் போல் நல்லா ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான பிரெட் சாக்லேட் பாப் ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. பிரெட் சாக்லேட் பாப் எப்படி வந்துங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.